a habit that my mind is breathing in. Break out, I've got to see. Spent all my life holding all of it closely. I played it innocent, a feel of ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேபிஎஸ் நர்சரி கார்டன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் உடனுக்குன்னு அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, எப்படிலாம் பிளான்ட்ஸ் நியூ வெரைட்டி என்னென்ன வச்சுருக்காங்க, ரோஸு எப்படிலாம் பேக்கிங், எப்படிலாம் டிஸ்பேச் ஆகுது, எல்லாமோட வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாராவது பேமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எனக்கு தெரியாது, ஏன்னா நிறையா பேர் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பேமெண்ட் பண்ணிங்கன்னா என் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினீங்கன்னா நான் புக் பண்ணி வச்சுக்கோங்க நாளைக்கு அனுப்புறதுக்கு. இந்த நம்பருக்கு வந்து நம்பர் கொடுங்க 8248239904 நம்பருக்கு. ஆல்ரெடி பே பண்ணவங்க யாராவது இதுக்கு முன்னாடி வந்து டிசம்பரில் பே பண்ணிட்டீங்க, இப்போ ஜனவரியில் முன்னாடி பே பண்ணிட்டா இன்னும் வரல எங்களுக்கு பார்சல் அப்படி சொல்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் புக் பண்ணி நாளைக்கு அனுப்புறதுக்கு. அதுக்கு முன்னாடி இதுமாரி புக் பண்ணுறவங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து புக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் செடி கன்ஃபார்ம் அனுப்புகிறாங்க. எங்களுக்கு அதோட வேலையை தான் செடி அனுப்புகிற வேலை தான் நல்லாயிருக்கும். செடியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக தான் அனுப்புவோங்க எல்லாருக்கும் செடி. கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லாருக்கும் நாங்கள் பில் அனுப்புகிறேங்க. நீங்கள் உடனே பில் அனுப்பினோடனே நாங்கள் ஃபோன்பே நம்பரும் இது வீடியோலேயே போட்டுருங்க, கூகுள் பே ஃபோன்பே நம்பரு. நீங்கள் உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா போதும், உங்களுக்கு பார்சல் ஆல்ரெடி டிஸ்பேச் ஆகிட்டே இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களால் பேச முடியாது, ஏன்னா ஒரு நாளைக்கு 100 கால் வருது, 100 மெசேஜ் வாட்ஸ்அப்பில் 100 மெசேஜ் வருது அந்த மாதிரி. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க. எல்லாருக்கும் செடிகள் கண்டிப்பாக உண்டு. நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம் பொங்கலெல்லாம். பேக் டு நம்ம பார்சல் டிஸ்பேச் பண்ண பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பின்னால் வந்து கஸ்டமரோட ரிவ்யூலாம் எப்படி வந்திருக்கு, பார்சல் எவ்வளோ கிளியராக போயிருக்குது, எப்படிலாம் பேக்கிங் நடக்குது எல்லாம் சொல்லுவாங்க. பின்னால் பாருங்கள், வீடியோ பார்த்து லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு நிறைய செடி வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் எங்கள் தோப்புக்காக. ஸோ இது வந்துட்டு அக்கா தான் வந்துட்டு ரஷ்யாவிலேருந்து வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது எங்கே ஆர்டர் பண்ணாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கேபிஎஸ் நர்சரி கார்டன் அப்படின்ற ஒரு வெப்சைட் வந்துட்டு பார்த்துட்டு ஸோ அவங்ககிட்ட தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட ஒரு ரிவ்யூ தான், அதாவது நாங்கள் வந்துட்டு வாங்கியிருக்கிறோம், எங்களுக்கு வந்துட்டு இது எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எப்படி இருக்கு, செடிலாம் கரெக்டாக அனுப்பியிருக்கிறாங்களா, இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்றதையும் வந்துட்டு இந்த வீடியோ சேர்த்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 39 பிளான்ஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், 25 ஃப்ரூட் பிளான்ஸ், அதுக்கப்புறம் பேலன்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செடி வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இவங்ககிட்ட நாங்கள் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கினதுக்கு, அதாவது நாங்கள் கொஞ்சம் பல்காக ஆர்டர் பண்ணோம் அப்படின்றதுனால இந்த ரோஸ் மிக்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃப்ரீயாக தந்துருக்காங்க. ரோஸ் மிக்ஸு 2 ரோஸ் மிக்ஸ் வந்துட்டு ஃப்ரீயாக தந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் புண்ணாக்கு பேக்கெட் ஒன்று ஃப்ரீயாக வந்துட்டு தந்துருக்குறாங்க. இது எப்படி வந்துட்டு அங்கேருந்து டெலிவர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் தான் வந்துட்டு ரொம்ப சேஃபாகவே டெலிவர் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லை. பிளான்ஸ் வந்துட்டு ஹெல்த்தியாக எந்த கண்டிஷனில் இருக்கும் அதே மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறையா பிளான்ஸ் வந்துட்டு 39 பிளான்ஸ் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு இருக்குது இங்கே. ஸோ எல்லா பிளான்ஸுமே வந்துட்டு நல்லா நீட்டான கண்டிஷனில் தான் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எம்எஸ் டிரான்ஸ்போர்ட் அப்படின்ற ஒரு எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் அப்படின்ற ஒரு சர்வீஸ் தான். ஸோ அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு நல்லா சேஃபாக வந்துட்டு டெலிவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எம்எஸ்எஸ் டிராவல்ஸ் அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லெஸ் காஸ்ட்லேயே வந்துட்டு டெலிவர் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் என்ன இதெல்லாம் ஆர்டர் பண்ணோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முள்ளு சீதா, ராமர் சீதா, அதுக்கப்புறம் வந்துட்டு சீட்லெஸ் லெமனு. ஸோ உங்கள் யாருக்கும் கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி பிளான்ஸில் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நீங்கள் உங்களை கண்டிப்பாக வந்துட்டு அப்ரோச் பண்ணலாம். ரொம்பவே நல்ல ஒரு இருக்காங்க. ஏன்னா இப்போ நான் வந்துட்டு பிளான்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கிறேன், வந்து சும்மா ஒன்று சொல்கிறேன், நான் வந்து பிளான்ஸ் வந்துட்டு வாங்கி இங்கே நாங்கள் பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் மட்டும்தான் வந்துட்டு சொல்கிறேன். ரொம்பவே நல்லா நீட்டாக வந்துட்டு அனுப்பியிருக்காங்க பேக்கிங் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ், எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ், ஸோ அதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குவிக்காக வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு 2 டேஸ்லேயே வந்துட்டு லெஸ் காஸ்ட்டுங்க. அது வந்துட்டு நான் எவ்வளோன்னு சொல்ல விரும்பல. ஓகே, உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிளான்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்துட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ அதை தவிர்த்து வந்துட்டு நாங்கள் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி 39 பிளான்ஸ்லாம் வந்துட்டு இந்த ஃப்ளவர்ஸ் இது எல்லாமே வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், வாடி கூட போகிறாங்க, ரொம்பவே நீட்டாக வந்துட்டு இருக்குது எல்லா ஃப்ளவர்ஸுமே. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன ஓவர்வியூ மாதிரி காட்டுறேன் பாருங்கள். ஸோ நாங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு ஜனவரி 10th வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஜனவரி 12 வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சேஃபாகவே வந்துட்டு ரீச் ஆகிருக்குது. தர்மபுரி கேபிஎஸ் நர்சரியில் நாங்கள் இது 4th டைம்ஸாக பிளான்ட்ஸு ஆர்டர் பண்ணுறோம். பாருங்க, நாங்கள் மண்டே ஆர்டர் பண்ணோம், மண்டே ஈவினிங் சென்ட் பண்ணிட்டாங்க. டியூஸ்டே ஈவினிங் புதுக்கோட்டை ரீச் ஆகிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி வெனஸ்டே காலையில் தான் போய் பார்சல் வாங்கிட்டு வந்தோம். பாருங்க எவ்வளோ ஹெல்த்தியாக
எந்த டேமேஜ் இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பிங்க் கலர், டார்க் பிங்க், பன்னீர் ரோஸ் 2 ஆர்டர் பண்ணேன். அப்புறம் ஆரஞ்சு ஆப்பிள் 2 பிளான்ட்ஸு, இது பன்னீர் ரோஸு, ஃப்ரான்சிஸ்கின், அப்புறம் டபுள் கலர் ரோஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணாங்க. எந்த டேமேஜும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியாக வந்திருக்கு. கேபிஎஸ் நர்சரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹலோ, ஹாய். நான் வந்து கேபிஎஸ் நர்சரிஸ்லேருந்து பிளான்ட் வாங்கியிருந்தேன். பிளான்ட் வந்து மண்டே வந்து போட்டாங்க, டியூஸ்டே வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. பிளான்ட் பாருங்கள், டபுள் கலர் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அந்த வெரைட்டிஸ்க்காகவே நான் வந்து வாங்கினேன். ஆனால் பிளான்ட் வந்து இந்தளவுக்கு ஹெல்த்தியாக அப்படியே கொஞ்சம் கூட வாடாமல் அப்படியே வந்திருந்தது. பாருங்கள், டபுள் கலர் நிறைய ப்ளூம்ஸ்லாம் இருக்குது, நிறையா ஃப்ளவர்ஸ் இருக்குது, கொஞ்சம் கூட வாடவே இல்லை, அப்படியே இருக்குது எல்லா பிளான்ட்ஸுமே. சில்வர் லைன், ஸ்கின் ரோஸ், நிறைய வெரைட்டிஸ் வாங்கினேன். இதுக்கு முன்னாடி நிறைய ஆன்லைனில் வாங்கியிருக்கேன். ஆனால் வந்து இந்தளவுக்கு பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக வந்ததே இல்லை. நிறைய அமௌண்ட் செலவு பண்ணி வேஸ்ட்டாக தான் போச்சு. இது பாருங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு ரோஸ். தேங்க்யூ. கேபிஎஸ் நர்சரியில் எல்லோரும் நல்லா வாங்குங்க. பிளான்ட் வந்து கொஞ்சம் கூட டேமேஜ் இல்லாமல் அப்படியே நம்ம நர்சரியில் நேரில் போய் வாங்கினா எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. தேங்க்யூ. நம்பி நீங்களும் கேபிஎஸ் நர்சரியில் பிளான்ட் வாங்குங்க. ஓகே. ஸோ உங்களுக்கும் கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி செடிகள்லாம் வாங்கணும், பிளான்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இவங்களை அப்ரோச் பண்ணலாம். ஏன்னா நான் வந்துட்டு இவ்வளோ பிளான்ஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், இதை ஆர்டர் பண்ணி ரிசீவ் பண்ணியாச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் அந்த டிரான்ஸ்போர்ட் சர்வீஸும் வந்துட்டு ரொம்பவே சூப்பருங்க. ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து லெஸ் காஸ்ட் தான். நான் சொல்ல விரும்பல. உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணணும், அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே வரணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்துட்டு கட் ஆஃப் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.